ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம சவுண்ட் சேனலோட அடுத்த வீடியோ இதை வந்துருச்சு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்ன மூவினா 16 மொழிகள் மொழிபெயர்த்து 19 நாடுகளில் சும்மா பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆன ஜெகமே தந்திரம் மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்களாம் நினைக்கலாம், என்னடா அது மூவி ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, நீ இப்போ ரிவ்யூ போடுறீடா போகலாம் நினைக்கலாம். ஸோ இந்த மூவியோட இம்பாக்ட் வேறு லெவலாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, அவெஞ்சர்ஸ் இன்கேம்லாம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த டேரக்டர்லாம் புகழ்ந்து தள்ளியிருக்காங்க அந்த மூவியை பற்றி. ஸோ அப்படி என்னடா பண்ணியிருக்காங்க, கார்த்திக் சுப்ராஜ் சும்மா வேறு லெவலில் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். ஸோ வாங்க கதைகளை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி நான் சொல்லி ஆகணும். என்னென்னா, இப்போ ஒரு போர் நடந்துகிட்டு இருக்க நாடு, ரொம்ப பயங்கரமான நாடுன்னு சொன்னால் நீங்கள் டக்குன்னு எதை சொல்லுவீங்க? சிரியா. ஏன்னா சிரியா ஈரான்லாம் பயங்கரமாக போர் நடந்துகிட்டே இருக்குது. ஏன் எதுக்குன்னே தெரியாமல் சண்டை போடுறாங்க. ஸோ அங்கேருந்து தப்பிச்சு, அதாவது நான் உயிர் வாழ்ந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தப்பிச்சு வருவாங்க பார்த்தீங்களா. தப்பிச்சுன்னா அகதியாக தான் வரணும், இன்னொரு நாட்டுக்கு வந்து அவங்க அகதின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அவங்கள அரவணைக்கிறேன்னு சொல்லி சில பேர், சில பெண்களை வச்சாரத்து இருக்கும். அது மட்டும் இல்லை, சில பேரை ரொம்ப அடிமைத்தான் யூஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, சில கேங்கில் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்கள ஒரு ஆயுள் தண்டனை கைதி மாதிரி ரொம்பவுமே ஒரு டெரரிஸ்ட் ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி அவங்கள சுட்டுக்கொள்ளவும் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படியாக நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா. ஸோ இதுக்கு அதை சொன்ன நினைக்கோன்னா இந்த படத்தினோட கதைன்னு சொல்லலாம். படத்தில் என்னன்னா, ஒரு சிவதாஸ் அண்ட் பீட்டர்னு சொல்லி 2 கேங்ஸ்டர் இருப்பாங்க. பீட்டர் வந்து தன் நாட்டுக்குள்ளே தான் மட்டும் வாங்க நினச்ச ஒரு அட்டம் பிடிக்கிற ஒரு ஆள். ஆனால் சிவதாஸ் அப்படி கிடையாது. ஸோ அகதியாக அங்கேருந்து குழைச்சா போதும், ஸோ தான் உயிர் வாழணும்னு நினச்சி வராங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள அடைக்கலம் கொடுத்து அங்கே குடியுரிமை வாங்கி கொடுத்து அவங்கள வாழவும் செலுக்கிறவர் தான். ஸோ இதில் யார் நல்லவங்க கேட்டாலும் எனக்கு தெரியல. ஸோ படத்தை பற்றி நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ இப்படியே பீட்டருக்கும் சிவதாஸும் சண்டை நடந்துங்கிட்டு பீட்டர் ஒரு முடிவு வராது. ஸோ சிவதாஸை எப்படியாச்சும் கொள்ளணும். ஸோ சிவதாஸ் வந்து ஒரு தமிழ் பர்சன் இல்லையா. ஸோ தமிழ் பர்சனாக இன்னொரு தமிழனுக்கு தான் தெரியும். ஸோ ஒரு தமிழனில், அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கேங்கான ஒரு பெரிய ரவுடியை கூட்டு வந்து இவர் எப்படியும் போட்டு தெரியணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. ஸோ அதுக்காக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த அரேஞ்ச்மெண்ட் மீட்டிங்கில் ஒரு தமிழ் கை, அதாவது விக்கின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் பையன் இருக்குது. அப்படி அந்த பையன் வந்து ஒரு தமிழ் கேங்ஸ்டர் இருந்தால் சொல்லுங்கள், ஸோ அவங்கள பற்றி பேசுங்கன்றப்போ நம்ம விக்கி அடிச்சு விட ஆரம்பிக்கிறாரு. எங்கள் ஊரில் சூரியன் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் பெரிய கேங்ஸ்டர், அவர் போராட்ட கடை வச்சு பண்ணியிருக்காரு. ஸோ அவர் பங்கம் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி பில்டப்பும் விட ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை காரணம் இதை கேட்டோன்னா ஒரே ஷாக்ஸ், எப்படியாச்சும் நம்ம சொல்லியே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க. சுருளியும் இதே மாதிரி தான், என் ஊரில் நான் தான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. எடுத்தவொடனே ஒரு ட்ரெயின் பாட்டி உள்ளே போய் ஒருத்தனை சுட்டு தருவார். எதுக்கு சுட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சு நடத்திங்க இருப்பான். ஸோ எங்கள் ஊர் மக்களை வச்சுக்கிட்டு நீ கம்மியாக சம்பளம் கொடுத்து நீ பெரிய ஆள் ஆகிடுவேன். நாங்கள் புரோட்டா கடை அந்த மாதிரி சின்ன சின்ன கடையாக வச்சு பண்ணிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் ஊரில் நாங்கள் தான் இருக்கணும்னு நினைக்கிறத சூர்லி நம்ம ஹீரோவும் ஒரு தீவிரமாக இருப்பார். ஸோ இப்படியே ஒரு கேங் மாதிரி நடத்திட்டு நம்ம ஹீரோ வந்து இருப்பார். ஸோ அன்றைக்கி அவர் நடக்க இந்த நிச்சயதார்த்தம் கேன்சல் ஆகிடும். ஸோ அப்போ வெள்ளைக்காரனும் வரும். அப்படியே நம்ம சூர்லியை பார்த்து பேசின்னு இருக்கப்போ அவங்க ஹோட்டலில் ஒரு மிகப்பெரிய சண்டை நடக்குங்க. ஏன்னா ஹீரோ வந்து பரோட்டா கடை வச்சுருப்பாரு, அந்த பரோட்டா கடை தான் சண்டையும் நடக்குது. ஸோ அந்த சண்டையெல்லாம் பார்த்து இன்னும் வேறு லெவலில் இம்ப்ரெஸ் ஆகிறான் வெள்ளைக்காரன். எப்படியாச்சும் நம்ம ஹீரோவை லண்டன் பேக் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி லண்டனுக்கும் கூப்பிட்டு போகிறாங்க. லண்டனில் பீட்டரை மீட் பண்ணுறாரு. ஸோ பீட்டர் ஒரு வேலை தராது. என்ன வேலைன்னா, சிவதாஸை எப்படி கடத்தல் தொழிலாம் பண்ணுறாரு. ஸோ அவரோட பொருள்லாம் எப்படி டிரான்ஸ்போர்ட் ஆகிருக்கு, அதெல்லாம் எனக்கு வேணும். ஸோ நீ எப்படியாச்சும் கெஸ் பண்ணி எனக்கு சொல்லு. ஸோ நீ நான் நம்புகிறேன் அப்படின்லாம் சொல்லி அவரை அந்த வேலையை செய்ய வைப்பார். ஆனால் நம்ம ஹீரோ என்ன செஞ்சார், அக்கு வேற ஆணி வேற எல்லாத்தையும் பிரித்து வீட்டை எடுத்து வச்சுருவார். ஸோ இந்த மாதிரி தான் கத்தி கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிலாம் சொல்லிடுவார். சொன்னோன்னா அப்புறம் என்ன, பீட்டருக்கு வேலை சிவதாஸோட மெட்டீரியல் எல்லாத்தையும் ஆட்டையை போடுறதா போயிட்டு அவரோட ஒர்க் எல்லாத்தையும் சீஸ் பண்ணிடுறாரு. சீஸ் பண்ணி ஆட்டையை போட்டு அவர் வச்சுக்கவும் செஞ்சிடுறாரு. ஸோ இது ஒரு விஷயமா சிவதாஸுக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படி நம்ம பொருள்லாம் எடுத்தாலும் யோசிச்சுங்க, சிவதாஸ் யோசிச்சுன்னே இருப்பார். இது ஒரு வெள்ளை அடி. ஸோ எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்னா ஒரு மைண்டை ஓடினே இருக்கும். ஸோ அடுத்து நம்ம ஹீரோவுக்கு ஒரு பொண்ணு மேலே அஃபேர் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த பொண்ணு லவ் பண்ணி அப்படியே கொஞ்சம் டெவலப்பும் ஆகிட்டு இருக்கப்ப அடுத்து பீட்டர் ஒரு வேலை தராரு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, சிவதாஸ் ஆள் இன்றைக்கி நைட்டு ஒரு கோல்டு கடத்துறோம். ஸோ அந்த கோல்டெல்லாம் நம்ம சீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வேலை தராரு. ஸோ நம்ம ஹீரோவும் சரி ஓகே தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு எல்லாம் மாஸ்க் போட்டு சும்மா பிரம்மாண்டமாக போவாங்க. பார்த்தா அவங்க தமிழ் பேச ஆரம்பிச்சிடுவார். ஸோ இந்த தமிழ் வாய்ஸை கேட்டோம்னா ஆப்போசிட்டில் இருந்தால் பார்த்தீங்கன்னா சிவதாஸ் ஆள் என்ன தமிழ்லாம் உள்ள வருது, யாரா நீ முகத்தை காட்டுற அப்படின்னா நம்ம ஹீரோவும் முகத்தை காமிச்சிடுவார். காமிச்சோன்னா அப்புறம் எப்படி காமிச்சாலும் அடுத்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க இல்லையா. ஸோ அதனால எல்லா பேரையுமே காலி பண்ணிடுவார். ஸோ இந்த விஷயம் எப்படியே சிவதாஸுக்கு தெரிஞ்சு போயிட்டு அப்புறம் அடுத்து இது யாராக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணாங்கன்னா தமிழ் எலி தான் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக கண்டுபிடிச்சிருவாங்க. தமிழ் யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ மாட்டியும் சேர்ந்துருவார். ஸோ அடுத்து நான் ஹீரோ போட்டு அடின்னு அடிப்பாங்க. ஸோ அப்புறம் நம்ம ஹீரோ சொல்லுவார், நான் காசு கொடுத்தா வேலை செய்வேன். ஸோ நீங்கள் அதிகமாக காசு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ அப்படியாடா, சார் நான் அவனுக்கு காசு தரேன், எப்படியாச்சும் நீ பீட்டர் கூட அவன் அது மாதிரி இருந்துரு, நான் அவனை போடுற வரைக்கும் வெயிட் பண்ணு, நான் போட்டதுக்கப்புறம் உனக்கு எவ்வளோ காசு வேணாலும் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே எனக்கு காசுலாம் வேணாம், எனக்கு ஒரு லண்டனில் ஒரு பரோட்டா கடை வச்சுருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
பரோட்டா கடை தானே, சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஓகேன்னு சொல்லிட்டு பீட்டர் கூட அப்படியே ஒரு பேச்சுவார்த்தைக்காக ரெடி பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ ஒரு நாள் சிவதாஸுக்கும் பீட்டருக்கும் பேச்சுவார்த்தை நடக்கும். அப்போ போடுறது தான் பிளான். சிவதாஸ் வந்து பீட்டரை போடுறது தான் பிளான். அங்கே தான் ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. சிவதாஸ் பீட்டரை போடலைங்க, பீட்டர் தான் அங்கே சிவதாஸை போடுறாரு. ஸோ நம்ம சிவதாஸ் ஒரு எமோஷனலாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. தமிழினத்திற்கே துரோகம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்து சொல்லிட்டு செத்துருவார். ஸோ பீட்டரை கொண்டுட்டு லிட்டில் மதுரை வைக்கணும்னு சொல்லி ஆசை இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு, அதை பீட்டரை ஒரு லண்டன்லேயே ஒரு இடத்த பார்த்து இந்த ஹோட்டலை இங்கே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. ஸோ அப்படியே தான் ஃபேமிலிலாம் கூப்பிட்டு அந்த ஹோட்டலை பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணி ஒரு விதமான ஜாலியாக இருப்பாங்க. ஸோ அடுத்து என்ன, சிவதாஸ் ஆளுங்க சும்மா இருப்பாங்க, ஹீரோவை போடுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் ஹீரோயின் கூட அப்படியே இல்லை ஓலாம் டெவலப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐ லவ் யூ வார்த்தையை ஆரம்பிப்பார். அப்போ தான் நம்ம ஹீரோவை டப்புன்னு சொல்லவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ சுடுறது மட்டும் இல்லைங்க, சுட்டு அவர் நதி ஆறு இருக்கும், அந்த ஆற்றுல சுட்டு தண்ணிக்குள்ளேயும் விழுந்துருவார். தண்ணிக்குள்ள விழுந்தவங்க நம்ம ஹீரோயின் காப்பாற்றி ஹாஸ்பிட்டலாம் கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போயிட்டு இது பீட்டருக்கும் தெரிஞ்சு போயிடும். ஸோ பீட்டர் ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ இதை பார்த்துக்கலாம் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அடுத்து வீட்டுக்கு போயிடுவார் நம்ம ஹீரோ. வீட்டுக்கு போயினா ஓரளவு சரியாகி வீட்டில் இருப்பார். அப்போ குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றிருப்பா நம்ம ஹீரோயின் தான் நம்ம ஹீரோயின் தான் ஹீரோவை கொள்றதுக்காக ஒரு மருந்தை அந்த குளுக்கோஸ் பாட்டில் இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. இதை ஒரு விதமாக கண்டுபிடிச்சிடுறாரு. அது நீயா இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஸோ நீ தான், ஸோ நீ என்கிட்ட பார்க்கில் லவ் சொல்ல வரப்பே உன் மேலே டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாட்டி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாரு. டக்குனு ஹீரோயின் வாயமுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கதையை சொல்லுவாங்க. ஸோ என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஒரு அகதி தான், நானும் எங்கள் அண்ணன் பையன் எல்லாம் சேர்ந்து எப்படியாச்சும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போயிடணும், ஒரு நல்ல நாட்டை போய்ட்டு வாழணும் அப்படின்ற ஒரு ஆசையோட வந்தோம். ஸோ எங்கள் அண்ணன் நான் வர வழியிலே போலீஸ் பிடிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லை, எங்களை மாதிரி நிறைய பேர் இந்த ஊருக்கு வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்த சிவதாஸ் தான் நீ கொண்டுட்ட அப்படின்னு ஒரு எமோஷனலாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு விஷயத்தில் ஒரு தனுஷ் சர்மெண்ட், அதாவது ஹீரோ சர்மெண்ட்டில் ஒரு மாதிரி ஏறவும் ஆரம்பிக்குது. ஸோ சரி நம்ம பணம் சம்பாதிக்கணும் தான் வந்தோம், ஸோ இங்கே பணத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குதான் புரிஞ்சுக்கும் செய்வார். அந்த ஹீரோயின் இருக்காரு பார்த்தீங்கன்னா, ஹீரோயின் வந்து ஒரு ஈழத்தமிழ் பெண், அதாவது அவங்க ஒரு அகதியாக வந்தாங்க. ஸோ அவங்களோட அண்ணன் எங்கே இருக்காங்க நம்ம பீட்டரோட ஜெயிலில் தான் இருப்பாங்க. ஸோ பீட்டர்கிட்ட போய் கேட்பாரு, இது மாதிரி ஹீரோயினோட உத்தியோட என்னோட காதலியோட அண்ணன் அவங்க ஜெயிலில் இருக்காப்புல, ஸோ அவங்களை விட்டுருங்க, அவங்கள மட்டும் இல்லை இது மாதிரி இருக்கவங்க எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படிங்கிறாரு. ஆனால் அவங்க பீட்டர் உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளு, ஸோ உன் உத்தியோட அண்ணன் வேணால் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒத்துக்கணும் வந்துடுவாங்க. ஸோ அடுத்து பீட்டர் ஒரு வேலை தராரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் அரசியலை சுட்டு கொள்ளணும். ஏன்னா அந்த ஊர் அரசியலை சுட்டு கொண்டா இங்கே இருக்க அகதியாக தப்பிச்சு வரவங்க எல்லாம் தீவிரவாதிங்க தான், நம்ம நாட்டை அழிக்கிறதுக்கு வந்துருக்காங்க, ஒரு ஸ்ட்ராங்காக கேஸ் ஃபைல் பண்ண முடியுன்றதுக்காக அதுவும் ஒரு தமிழ் காய் சுட்டுக்கோனா. ஸோ அங்கேருந்து அகதியாக வந்தவங்க தான் சுட்டுக்கொண்டிருக்காங்க. ஏன்னா தனுஷ் சார்ட்டையும் ப்ராப்பரான பேப்பர் கிடையாது இருந்தாங்க. ஸோ அதனால் சுட்டுக்கோனா இன்னும் கேஸ் ஸ்ட்ராங் ஆயிரும், நம்ம நாட்டில் நம்ம மட்டும்தான் இருக்கலாம் அப்படின்றது தான் நம்ம பீட்டரோட பிளான். இது ஒரு விஷயமா நம்ம ஹீரோவுக்கும் புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளை வச்சு தான் விளையாட ஆரம்பிக்கிறாரு. ஸோ நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கவும் மாட்டாரு, இன்னும் சொல்லிடுவார். ஸோ ஒரு நாள் ஹோட்டலில் வந்து டக்குன்னு கன்னெல்லாம் சுட ஆரம்பிச்சிடுவாங்க. சுடுறது மட்டும் இல்லை, அங்கே இருந்த வேலை செய்கிற ஒரு முருகேசன்றவர் அங்கே செத்துருவார். அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குறாரு. செத்துனெல்லாம் ரொம்பவுமே எமோஷனல் ஆகிடுவார் நம்ம ஹீரோ. ஸோ அது மட்டும் இல்லை, சிவதாஸுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்ச இவருக்கும் ஒரு விதமான ஃபியர் தான் க்ரியேட் ஆகும். ஸோ நம்மளால் நிறைய பேர் இழந்துருமோ அப்படின்ட்டு நம்ம ஹீரோவுக்கு ஒரு விதமாக தோணவும் ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்து என்ன பண்ணலான்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டே இருப்பார். இப்போ தான் திடீர்னு ஒரு ஐடியா வருது. ஸோ நம்ம இந்த பிளானுக்கு ஒத்துக்கிட்டு மொத்தமாக பீட்டரை காலி பண்ணிடலான்னு அந்த பிளானுக்கு ஒத்துக்கவும் செய்கிறாரு சிவதாஸ் ஆளுங்க. அப்புறம் நம்ம ஹீரோ எல்லாம் சேர்ந்து பங்கம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வெள்ளைக்காரனோட அந்த அரசியல்வாதியை போடுறதுக்கு அவங்க காரில் போய்ட்டுருக்காங்க. அப்போ தான் அந்த வெள்ளைக்காரனே பட்டுன்னு அடிச்சு சும்மா போட்டுன்னு ஏறி உட்காந்துட்டு அந்த ஃபோனை வாங்கிட்டு பீட்டரை போடலான்னு சொல்லி அவங்க ஊருக்கும் போகிறாங்க. திடீர்னு ஒரு அரசியல்வாதி கால் பண்ணி என்ன அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பிளான் கேன்சல் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு மாதிரி சொல்லவும் நம்ம பீட்டர் நினைஞ்சிருவாரு. அந்த வெள்ளைக்காரன் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பீட்டர் இந்த மாதிரி பிளான்லாம் கேன்சல், நீ வந்துடு அப்படின்னு சொல்லுவார். டக்குன்னு நம்ம ஹீரோ என்ன செஞ்சார், இந்த வந்துட்டேன்டா ரசா அப்படின்னு சொல்லி கெத்தாக உள்ள பொண்ணு சும்மா விளாசம் ஆரம்பிச்சாரு. அடிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ எல்லாத்தையும் சுட்டு கொண்டுட்டு நம்ம பீட்டரையும் தூக்க ஆரம்பிச்சாரு. தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாருன்னு பாருங்க, இதுதான் வேறு லெவல் சீன் இல்லையா. ஸோ கிளைமேக்ஸ் என்னன்னா, நம்ம பீட்டரோட லண்டனில் இருக்கிறாரு, இவர் ஒரு லண்டனில் குடியுரிமை வந்துட்டு இருக்காருன்ற எல்லா பேப்பரையுமே அழிச்சிட்டு அவரை ஒரு அகதியாக ஈராக் ரஷ்யா அந்த சிரியாலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே ஒரு சில இதை போய் விட்டு உனக்கு பேப்பர் இல்லை, ஸோ நீனும் ஒரு அகதி தான், ஸோ நீ எப்படி வரன்றதை நான் பார்க்குறேன், ஸோ எல்லாத்தையும் நீ போய் வரக்கூடாதுன்னு சொன்னீங்களா, இப்போ நீ ஒரு நாட்டுக்கு போனால் அங்கே என்ன நடக்குன்றதை உனக்கு புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சார் விட்டுருவாரு. இல்லைங்க பீட்டர் ஜெயிலில் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா நிறைய அகதிகள். ஸோ அவங்கள எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த சுதந்திரத்தையும் வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன, ஹீரோயினை கல்யாணம் பண்ணி அப்படியே இமேஜின் நீங்கள் பண்ணிங்கன்னா அப்படியே ஹீரோட செட்டில் ஆயிடுவார். இதுதானே அப்படியே இருக்க வேண்டியதான். ஸோ இதுதான் அந்த படத்தோட கதை. ஸோ நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லி அவங்க எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாட்டிலேருந்து அகதியாக வரவங்க தயவு செஞ்சு அடிமையாகவும் இந்த மாதிரி தொழிலுக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஸோ என்னோட மட்டும் இல்லை எல்லாருமே ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு அன்பை கொடுப்போம்.
அன்பு மட்டுமே கொடுப்போம்ட்டு நம்ம தனுஷ் ஹர்ஷேகா சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருந்து நான் இப்போ உங்கள் வீடியோ போய்க்கிறேன். ஸோ டாடா பை பை சி யூ. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நான் எதுவும் மிஸ்டேக் பண்ணியிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக திருத்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஸோ டாடா பை பை சி யூ.